வெல்கம் டு சமீர் யூனிவர்ஸ். ஹலோ எவ்ரிவன், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். ஸோ இன்றைக்கு உண்டான ஃபேக்ட்ஸ் என்ன அப்படின்னு நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம போட்ட பழைய வீடியோவில் அதுக்கு உண்டான ஆன்சர் என்ன அப்படின்றத நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். பழைய வீடியோவில் நம்ம யாரை பற்றி பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடால்ஃப் ஹிட்லரை பற்றி பார்த்தோம். ஜெர்மனியவே பயப்பட வச்சக்கூடிய ஒரு மனுஷன் பூனைக்கு பயப்படுறாரு அப்படின்னா உங்களால் நம்ப முடியல. ஸோ என்னால் நம்ப முடியல. ஸோ அவர் பூனைக்கு பயப்படுறாரு. அவர் எதுக்கு பூனைக்கு பயப்படுறாரு அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா அவர் ஒரு டிசீஸுக்கு அஃபெக்ட் ஆகிருக்காராம். ஸோ அதனால தான் அவர் பூனைக்கு பயப்படுறாரு. அது எந்த விதமான டிசீஸ் அப்படின்றத உங்களுக்கு 4 ஆப்ஷனாக கொடுத்துருந்தேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஐலரோஃபோபியோ, செகண்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா நோசோஃபோபியோ, தேர்ட் ஒன் பார்த்தீங்கன்னா அகோரோஃபோபியோ, ஃபோர்த் ஒன் ஆர்க்னோஃபோபியோ. ஸோ ஃபோபியோஸ்னாலே என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு விஷயத்துக்கு பயப்படக்கூடிய ஒரு டிசீஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த டிசீஸ் ஹிட்லருக்கு மட்டும் கிடையாது. ஸோ நமக்கு ஆனாலும் பூனைக்கு பயப்படுவோமா? ஸோ அப்பேற்பட்ட ஒரு டிசீஸ் தான் இந்த டிசீஸ். இதுக்கு ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐலரோஃபோபியா, ஆப்ஷன் ஏ. அதை பார்த்தோன்னே அப்படியே மூச்சு முட்டுற அளவுக்கு பயப்படுவாங்களாம். ஸோ ஹிட்லரும் பூனையை பார்த்தாலே அவ்வளோ பயந்துருப்பார் போல. அப்போ இந்த டிசீஸ்ல அஃபெக்ட் ஆனாதான் பயப்படுறாங்க. எனக்கே இப்போதான் தெரிஞ்சிருக்கு. ஸோ உங்களுக்கு இப்போதான் அது தெரிஞ்சிருக்கு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை போய் லைக் பண்ணிக்கோங்க. இன்னும் நம்ம இது மாதிரி பல இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ்லாம் நம்ம வீடியோவில் நம்ம பார்ப்போம். ஓகே, லாஸ்ட் வீடியோக்கு நான் ஆன்சர் நம்ம பார்த்தாச்சு. ஸோ இன்னைக்கு நம்ம என்ன ஃபேக்ட்ஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓல்டஸ்ட் ஃபேக்ட்ஸ் பார்க்க போகிறோம். ஓல்டஸ்ட் ஃபேக்ட்ஸா அப்படின்னா அதாவது அந்த காலத்தில் நடந்திருக்கு அந்த உண்மைகளை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதை கூட நான் கொஸ்டின் கேட்க போகிறேன். ஸோ நம்ம வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே போய் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் அமைக்கிங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். 1932 1932 நடந்த சம்பவமாக இதை பேசப்படுறாங்க. என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாட்டின் இராணுவமே பறவை இனத்தின் மீது போருக்கு சென்றுச்சான். மனிதருக்கும் இடையே தான் போர் நடக்கும். ஆனால் நாட்டின் இராணுவம் ஒரு பறவை இனத்தின் மீதே போருக்கு சென்றது இதான் நான் முதல் கேள்விப்படுற விஷயம். ஒரு நாட்டின் இராணுவமே ஒரு பறவை கூட்டத்தின் மீது போருக்கு செல்வதற்கு அப்படி என்ன பெரிய பிரச்சனையாக இருந்துச்சுன்னு பார்த்தோம்னா இந்த பறவை இனம் இந்த நாட்டினுடைய பூர்வீகமாக கொண்டிருந்துச்சு. பெரும்பாலான இந்த பறவை கூட்டமாய் அந்த நாட்டில் உள்ள பயிர் நிலங்கள், விளைநிலங்கள் எல்லாத்தையும் சேதப்படுத்தி கொண்டிருந்துச்சு. இதனால 20,000க்கும் மேற்பட்ட விவசாயிகள் தன் பயிர் நிலங்களையே இழந்து நின்றுக்கிட்டு இருந்தாங்க. இதுக்கே இராணுவம் போருக்கு போகணும்னு பார்த்தீங்கன்னா அந்த நாடே விவசாயத்தை நம்பி தான் அந்த நாடு இருந்துச்சு. அதனால் அந்த பறவை இனங்களுக்கு எதிராக இராணுவ நடவடிக்கைக்கு அரசாங்கம் உத்தரவிட்டது. 10,000 சுற்று வெடிமருந்துகளுடன் பறவைகளை துப்பாக்கியால் சுட ஒரு சிறிய இராணுவமே அனுப்பி வைக்கப்பட்டுச்சு. ஆனால் அதில் ஒரு பறவைகளை கூட அவங்களால சுட முடியவில்லை. வெடிமருந்துகள் முடிந்த பிறகும் 19,000க்கும் மேற்பட்ட பறவை இனங்கள் இருந்தன. எனவே இவற்றை அழிக்க அதிக செலவாகும் என்பதனால் அந்த நாட்டின் இராணுவமே அந்த சட்டத்தை கைவிட்டாங்க. வரலாற்றிலே மனிதனுக்கும் பறவைக்கும் இடையே போர் நடந்ததுன்னா இந்த நிகழ்வு தான். அதில் பறவைகளிடம் மனிதன் தோற்கடிக்கப்பட்டதும் இந்த ஒரு நிகழ்வு தான். 1932 நடந்திருக்கு. இது எங்க நடந்தது, எந்த இனத்தை சேர்ந்த பறவை, உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஆப்ஷன் கொடுத்துருப்பேன். ஸோ இது தெரியல அப்படின்னா ஃபைண்ட் அவுட் பண்ணி கண்டிப்பான முறையில் இதை கமெண்ட் பண்ணுங்க கீழே. இது மாதிரி பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே போய் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் அமுக்குங்க. பெல் ஐக்கான் அமுக்குன்னா நான் அடுத்து போடுற பலங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் நான் வீடியோ அப்லோட் பண்ணோன்னே வரும். இதே மாதிரி பல இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு மெசேஜோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you.